Good morning, students. Today we are going to see about conjunctions. Before that, we are going to see about the parts of speech. Do you know how many parts of speech are there? There are 8 parts of speech: noun, pronoun, verb, adverb, adjective, preposition, conjunction and interjection. Now let us see about the conjunctions. Okay. Yes, there are 8 parts of speech. Seriya, parts of speech vandi 8 irukku. Adhula onnu dhaan conjunctions. Seriya, abindra dhaan nam paathom. Now let us see about what are conjunctions. Conjunctions abindra enna? Conjunctions are also known as connectors or linkers or link words. Conjunctions அப்படிங்கறது நாம என்னன்னு சொல்றோம்? Connectors. Connectors னா ஒண்ணா சேக்கிறது, to join. Okay, can you see the picture here? நாலு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க? ஒண்ணா சேக்கறாங்க. That is called as conjunction. Okay, yes, they are also known as connectors or linkers or link words. Okay, we use conjunctions to join words, a group of words or sentences. Conjunctions எதுக்காக நாம யூஸ் பண்றோம் அப்படினா, ரெண்டு வேர்ட்ஸையோ அல்லது group of wordsயோ அல்லது ரெண்டு sentencesயோ அல்லது group of sentencesயோ ஒண்ணா join பண்றதுக்காக யூஸ் பண்றதுதான் conjunctions. Okay, conjunctions வந்து 3 types ஆ பிரிக்கறாங்க. There are 3 types of conjunctions. What are they? They are coordinating conjunction, subordinating conjunction, correlative conjunction. Okay, coordinating conjunction அப்படினா என்ன? ரெண்டு ஒண்ணா சேக்கிறது. அது வந்து என்ன பண்ணும்? It will give meaning. Okay, and subordinating conjunction அப்படிங்கிறது it depends on the other. And the last one is correlative conjunction அப்படின்றது pairs. Okay, ரெண்டு ரெண்டா இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு conjunction words வந்து இருக்கும். Okay, yes, these are the 3 types of conjunction. Now let us see about the first one, that is coordinating conjunction. Coordinating conjunctions link 2 group of words that independently make sense. Coordinating conjunctions அப்படின்றது ரெண்டு group of words வந்து join பண்ணும். Okay, and it gives meaning independently. Okay, அது என்ன பண்ணும்? Meaning கொடுக்கும். It makes sense means it gives meaning. Okay, meaning கொடுக்கும். தனித்து நின்று meaning கொடுக்கும். That is called as coordinating conjunction. Okay, yes, what are the key words of coordinating conjunction? And, or, for, otherwise, so, but, yet, still, as well as, etc. Okay, இதத்தான் நாம் என்ன சொல்றோம்? Keywords. Okay, இதல்லாமேதான் coordinating conjunction ஓட keywords. இந்த words எல்லாமே தனித்து நின்று, it stands alone, it stands independently and gives meaning. Okay, these are called as coordinating conjunctions. Now let us see about the examples. I rang up but he didn't speak to me. Na phone panne ana avengitta pesala anal. Okay, here you can see the coordinating conjunction. And see the second one, slow and steady wins the race. And, okay, and is the coordinating conjunction. And see the third one, finish your work or you will not be sent home. உன்னோட வேலையை முடி, இல்லை என்றால் நீ வீட்டுக்கு அனுப்பப்பட மாட்டாய். அப்ப வீட்டுக்கு உன்னை அனுப்ப மாட்டேன். அப்ப என்ன சொல்லுவோம் அந்த இடத்துல? இல்லை என்றால், so or. Okay, then next, the child was ill so he was admitted in hospital. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால அத ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அதனால், so, okay,
he is rich for his hard working. அவர் எப்படி வந்து எப்படி பணக்காரரா இருக்காரு, அவரோட ஹார்ட் ஒர்க்கிங்காக தான் அவர் பணக்காரரா இருக்காரு. ஸோ அங்க ஃபார் அப்படின்ற கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன் ஆட் பண்றோம். ஓகே, நவ லெட் அஸ் சீ அபவுட் த செகண்ட் ஒன், சப்ஆர்டினேட் கன்ஜங்ஷன். பிஃபோர் தட் வி ஹாவ் டு நோ அபவுட் த சப்ஆர்டினேட் கிளாஸ். சரியா, சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு சப்ஆர்டினேட் கிளாஸஸ்னா என்னன்னு தெரியணும். ஓகே, டிபெண்டன்ட் கிளாஸஸ் ஆர் ஆல்சோ நோன் அஸ் சப்ஆர்டினேட் கிளாஸஸ். ஓகே, டிபெண்டன்ட் கிளாஸஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சப்ஆர்டினேட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்றோம். நமக்கு தெரியும் டூ டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ் ஆர் தேர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் இண்டிபெண்டன்ட் கிளாஸ் அண்ட் செகண்ட் ஒன் இஸ் சப்ஆர்டினேட் கிளாஸ் ஆர் டிபெண்டன்ட் கிளாஸ். சரியா, இண்டிபெண்டன்ட் கிளாஸ் அப்படின்னா என்னது, இட் கேன் ஸ்டாண்ட் அலோன் அண்ட் இட் கேன் கிவ் மீனிங். சரியா, தனித்து நின்று அதால பொருள் தர முடியும், அதுதான் என்னது இண்டிபெண்டன்ட் கிளாஸ். அது டிபெண்டன்ட் கிளாஸ் அல்லது சப்ஆர்டினேட் கிளாஸ் அப்படின்றது என்னது, இட் கேன் நாட் ஸ்டாண்ட் அலோன். சரியா, அதனால தனித்து நின்று பொருள் தராது. சரியா, இன்னொரு சென்டென்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ அதனாலதான் அதை டிபெண்டன்ட் கிளாஸஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா, இதுல கிளாஸஸ் அப்படின்னாவே என்ன இருக்கும் அப்படின்னா, சப்ஜெக்டும் ப்ரெடிகேட்டும் இருக்கும். சப்ஜெக்ட்னா யார் அந்த வேலையை செஞ்சாங்க. ஓகே, ப்ரெடிகேட் அப்படின்றது வேர்ப் ஆக்ஷன், என்ன வேலை அங்கே நடந்தது அப்படின்றதான் ப்ரெடிகேட். சரியா, கிளாஸஸ்ல சப் இண்டிபெண்டன்ட் கிளாஸஸ்லையும் சப்ஜெக்டும் ப்ரெடிகேட்டும் இருக்கும், சப்ஆர்டினேட் கிளாஸஸ்லையும் சப்ஜெக்டும் ப்ரெடிகேட்டும் இருக்கும். ஆனால் இண்டிபெண்டன்ட் கிளாஸஸ்ல அதால தனித்து நிக்க முடியும், இட் கேன் ஸ்டாண்ட் அலோன் அண்ட் இட் வில் கிவ்ஸ் அ கம்ப்ளீட் மீனிங். ஹியர் இன் சப்ஆர்டினேட் கிளாஸஸ் இட் கேன்னாட் ஸ்டாண்ட் அலோன். ஓகே, சப்ஆர்டினேட் கிளாஸஸ் கேன்னாட் ஸ்டாண்ட் அலோன் அண்ட் தே டு நாட் எக்ஸ்பிரஸ் அ கம்ப்ளீட் தாட், அதால எந்த மீனிங்கும் தர முடியாது. ஏன்னா இன்னொரு சென்டென்ஸை டிபெண்ட் பண்ணி தான் அது மீனிங் தர முடியும். ஸோ அதை தான் நம்ம சப்ஆர்டினேட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை டிபெண்ட் பண்ணியிருக்கிறது, ஒருத்தர் ரெண்டு பேரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறது, அது வந்து ரெண்டு பேரே ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறது, இதெல்லாம் சொல்கிறோம்ல, தட் இஸ் டிபெண்ட். ஓகே, டிபெண்ட் பண்ணுறது தான் டிபெண்ட் ஆர் சப்ஆர்டினேட் கிளாஸஸ். ஓகே, ஹியர் சீ தி எக்ஸாம்பிள், வென் இட் இஸ் ரெய்னிங். அப்போ வென் இட் இஸ் ரெய்னிங் அப்படின்றது ஒரு கிளாஸ். சரியா, ஆனால் அதை தொடர்ந்து இன்னொரு சென்டென்ஸ் வந்தாதான் அதால மீனிங் தர முடியும். ஸோ திஸ் இஸ் கால்ட் அ சப்ஆர்டினேட் கிளாஸ். ஓகே, ஆஃப்டர் யூ கோ டு ஸ்கூல், நீ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம், அப்போ அங்கேயும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. ஸோ இது அதால இந்த சென்டென்ஸாலையுமே கம்ப்ளீட் மீனிங்கை தர முடியாது. ஸோ இதையுமே நம்ம என்னன்னு சொல்றோம், சப்ஆர்டினேட் கிளாஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகே, நவ் லெட் அஸ் சீ அபவுட் த சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன். சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஓகே, சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் ஹெல்ப் அஸ் டு இன்ட்ரடியூஸ் சப்ஆர்டினேட் கிளாஸஸ். சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் நமக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, சப்ஆர்டினேட் கிளாஸஸை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு, அதை நமக்கு காமிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுதான் சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ். They are also used to join subordinate or dependent classes to main classes. சரியா, இது எதுக்காக ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, அந்த சப்ஆர்டினேட் கிளாஸாக இருக்கக்கூடியது, அதாவது டிபெண்ட் கிளாஸஸாக இருக்கக்கூடிய சென்டென்ஸை மெயின் கிளாஸாக மாற்றுறதுக்காக, அதாவது ஒன்று சேர்த்து மாற்றுறதுக்காக யூஸ் பண்ணுறோம், அதுதான் என்னது சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன். சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்றது சப்ஆர்டினேட் கிளாஸ் அல்லது டிபெண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளாஸஸை மெயின் கிளாஸாக ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, தென் வாட் ஆர் த கீவேர்ட்ஸ், என்னென்ன கீவேர்ட்ஸ் இருக்கு, வென், அஸ் சூன் அஸ், தோ, ஆல்தோ, சின்ஸ், ஆஸ், பிகாஸ், ஆஸ் லாங் அஸ், ஆஸ் மச் அஸ், அன்டில், ஆஃப்டர், பிஃபோர், if, unless, in case, whereas, while, therefore, so that, however, as, if,
etc. These are all the subordinating conjunctions. இதெல்லாமே தான் subordinating conjunctions ஓட keywords. சரியா? Now let us see the examples. Unless you work hard, you cannot secure good marks. Unless நீ ஒழுங்கா hard work பண்ணமேனா உன்னால good marks வாங்க முடியாது. So unless அப்படின்றதுதான் இங்க subordinating conjunction. Okay, wait till I return. Wait பண்ண நான் வர்ற வரைக்கும் நீ wait பண்ண. So till அது வரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா. Till அப்படின்றதுதான் இங்க subordinating conjunction. He is honest though he is poor. அவர் வந்து honest. Honest means நேர்மையானவர். Okay, அவர் ஏழையா இருந்தா கூட அவர் ரொம்ப நேர்மையானவர். So though அப்படின்ற subordinating conjunctions add பண்றோம். I will return home after sunset. நான் எப்ப வருவேன் வீட்டுக்கு? சன்செட் ஆனதுக்கு அப்புறம், சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம். ஸோ ஆஃப்டர் அப்படின்றதுமே இங்கே என்னவா இருக்கு? கன்ஜங்ஷன்ஸை யூஸ் பண்ணுறோம். மை அங்கிள் என்டர்டு மை ஹவுஸ் வைல் ஐ வாஸ் டூயிங் மை ஹோம்ஒர்க். என்னோட அங்கிள் என்னோட வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிட்டாரு. நான் எப்போ ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோட அங்கிள் வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? இந்த சென்டென்ஸ்லயுமே வைல் அப்படின்றது சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷனா வருது. ஏன் அப்படின்னா மை அங்கிள் என்டர்ட் மை ஹவுஸ் ஐ வாஸ் டூயிங் மை ஹோம்ஒர்க். அப்ப இது எந்த ஒரு மீனிங்குமே இல்ல. சரியா? சோ அதனாலதான் இதை ஒரு மெயின் கிளாஸா மாத்துறதுக்கு அது நம்ம என்ன பண்றோம், சப்ஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷனான ஒரு கன்ஜங்ஷன் நம்ம ஆட் பண்றோம். சரியா? அப்பதான் நமக்கு மெயின் கிளாஸா அது மாதிரி கம்ப்ளீட் மீனிங் நமக்கு கொடுக்கும். ஓகே, then next third one is correlative conjunction. These conjunctions are always used in pairs. What is mean by pairs? ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா சொல்றோம் இல்லையா. That is here you can see the picture. Okay, can you see the picture here? Yes. Okay, these are the conjunctions, that is the correlative conjunctions are always used in pairs. Okay, the two connectors in each sentence that are related to each other and are known as correlative conjunctions. Correlative conjunctions அப்படினா என்ன? கே ரெண்டு கனெக்டர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சென்டென்ஸ்லயுமே ரெண்டு ரெண்டு லிங்கர்ஸ் இருக்கும். ரெண்டு கனெக்டர்ஸ் இருக்கும், அதாவது ரெண்டு வேர்ட்ஸ் இருக்கும். சரியா? கனெக்ட் பண்ணக்கூடிய வேர்ட்ஸ் வந்து ரெண்டு இருக்கும். அது ரெண்டுமே தே ஆர் ரிலேட்டட் டு ஈச் அதர். அது எப்படி இருக்கும்? ஒரே, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் அதுக்குள்ள இருக்கும். சரியா? தே ஆர் ரிலேட்டட் டு ஈச் அதர் அண்ட் ஸோ தே ஆர் நோன் அஸ் கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ். அதனால தான் அதை நம்ம அது என்னன்னு சொல்கிறோம், கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? எஸ் எஸ். வாட் ஆர் த கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன் கீவேர்ட்ஸ்? என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்? நெய்தர், நார். ஒரே சென்டென்ஸ் தான்ப்பா இருக்கும். நெய்தர், அடுத்து ஏதாவது ஒரு வேர்டு வந்திருக்கும், அடுத்து நார் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி எய்தர் ஆர், not only but also, scarcely when, both and, no sooner than, such that etc. இது எல்லாத்தையும் தான் நம்ம என்ன வேர்ட்ஸ் சொல்றோம், correlative conjunction words. Okay, now let us see the examples. Shiva is both a singer and a dancer. ஷீபான்ற பொண்ணு டான்ஸ் சிங்கராகவும் இருக்கா, டான்சராகவும் இருக்கா. அப்போ இங்கே போத் அ சிங்கர் அண்ட் அ டான்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திஸ் இஸ் த கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன். ஓகே, நவ் சீ த செகண்ட் சென்டென்ஸ். நெய்தர் ஜெயின் நார் ராம் ஹாஸ் அட்டெண்டட் த ஃபங்க்ஷன். ஜெயினும் அட்டன் பண்ணலை, ராமும் அட்டன் பண்ணலை. ஸோ நெய்தர் ஜெயின் நார் ராம் ஹாஸ் அட்டெண்டட் த function. Okay, no sooner did the teacher enter the class than the boys stood up. Okay, teacher enter ஆன உடனே boys எல்லாரும் எழுந்திருச்சு நின்னாங்க. உடனே அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, no sooner did the teacher enter the class than the boys stood up. இந்த sentenceல no sooner than, இதுதான் என்னது
correlative conjunction. Okay, and see the fourth sentence. Scarcely had they gone out when it started raining. Okay, எப்போ வந்து மழை வந்ததோ அப்பதான் வெளியில போனாங்க. Okay, the car is not only economical but also feels good to drive. சரி, அந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி விலையா இருந்தா கூட அது எப்படி இருக்கு, இட் ஃபீல்ஸ் வெரி குட் டு டிரைவ், ரொம்ப டிரைவ் பண்றதுக்கு ரொம்ப இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாட் ஓன்லி பட் ஆல்சோ, சரியா? ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னா பேர்ஸ், ரெண்டு ரெண்டு வேர்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். அதனாலதான் இதை நம்ம கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். In this video, we saw about the 8 parts of speech and conjunctions and its 3 types with examples in detail. Students, I hope you all understood. Thank you.